பிரியா லவன். இன்பத்தமிழும் நாமும் வாழ்வியலும் எங்கள் வரலாறும் கவித்துவத்துடன் எடுத்து கவிபாட கவியோடு ஈழ பாரதி நிக்சன். வாருங்கள் உங்கள் கவிதை. தமிழர் வர்த்தக சங்கத்தினுடைய அரசு நிலையில் தமிழர் திருவிழாவில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய கவியரங்கத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய சக கவிஞர்களுக்கும் நன்றி பாராட்டி, வாழ்வியலும் நம் வரலாறும் உயிர்களோடு பிறந்த தமிழ், உயிர் மெய்யாய் என்றும் வாழும் தமிழ், உயர்தனி செம்மொழி எம் தமிழ் மொழி வாழிய வாழியவே. பொதிகையில் பிறந்து வைகை ஆற்றினில் தவழ்ந்து மதுரையில் வளர்ந்து யாழ் மீட்டிய இசைத்தமிழ் எங்கள் சங்கத்தமிழ், வான்புகழ் கொண்ட தமிழ் வாழிய வாழியவே. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி, குமரி முதல் வடவேங்கடம் வரை ஈழமும் கடாரமும் கடல்கோள் குமரியும் எங்கள் நிலமே. நாகர்களும் இயக்கர்களும் எங்கள் முன்னோடிகள், வேலேந்திய வேலன் எங்கள் முப்பாட்டான், வாளேந்திய எல்லாளன் வழி பிள்ளைகள் நாங்கள். படை நடுங்கும் பண்டார வன்னியனும் பைந்தமிழ் காத்த மூவேந்தர்களும் எங்கள் குல முன்னோடிகள். இன்றும் சோழ தேசத்தின் புலிக்கொடி, வன்னிலமும் பழங்கொழிக்கும் வான்கொடி. கீழடியின் பானை எழுத்துக்கள் ஆதித்தமிழன் கற்றல் நிலைகோறும் ஆதிச்ச நல்லூரும் ஆனைக்கோட்டை கந்தரோடையும் தமிழர் வாழ்வின் எச்சங்கள். சிந்துவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியங்கள் தொட்ட இடமும் ஒன்றுதான், அது தமிழ் நாகரீகம், தமிழரின் நாகரீகம். வாழ்வுக்கு வழிகாட்டும் வள்ளுவம், தமிழர் அறம் காக்கும் சிலம்பு, உயிருக்கு மேலான ஒழுக்கம், தமிழர் வாழ்வுக்கு நிகரான வழக்கம். வாழ்வுக்கு வழிகாட்டும் வள்ளுவம், தமிழர் அறங்காக்கும் சிலம்பு, உயிருக்கு மேலான ஒழுக்கம், தமிழர் வாழ்வின் நிகரான வழக்கம். வீட்டு முற்றத்தில் திண்ணை, விருந்தோம்பலுக்கு தமிழர் திணைகள். வேளாண்மையும் நீர் மேலாண்மையும் மானிட நாகரிகத்தின் வேர். முளைப்பாரி விரைகளில் அமுது சுரபி, வான் உயர் கோயில் கட்டி கலசம் வழி காத்தவன் தமிழன். மண் பயனுற வாழ்ந்தவன், மண்ணுக்கும் பயன் தர வாழ்ந்தவன். நெய்தல் நிலத்தின் கட்டுமரங்களால் உலக எல்லைகளை கடந்த படகோடிகள், கடல் ஆழம் அறிந்த கடலோடிகள். காற்று இவன் திசையில் பயணப்பட்டது,